வணக்கம். நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்த டாப்பர் மிஷினு 86 சிசி கேட்டிருந்தீங்க. நான் 86 சிசி நம்மளுக்கு இப்போ கிடைக்கல. அது வர்றதுக்கு எப்படியும் ஒரு 2-3 மாதம் ஆகுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கு பதிலாக இப்போ 84 கம்பெனிலேருந்தே இப்போ விட்ருக்காங்க புதுசாக. இது பார்த்திங்கன்னா அந்த மிஷின் மாதிரியே தான், சேம் குவாலிட்டி சேம் இது தான். ஆனால் இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. இருங்க பிரிச்சுக்கலாம், பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா மிஷினோட பார் வந்துட்டு பெட்டி மேலே வச்சு தான் வரும். பாக்ஸ் வந்து சிறுசாக தான் இருக்கும். பார்லாம் இந்த மாதிரி மேலே வச்சு தான் பேக் பண்ணி தான் வரும். நான் சாம்பிளுக்கு ஒரு பீஸு எடுத்திருக்கேன், பாருங்கள். மிஷினு எப்பயோ வந்துருச்சு, நான் வீடியோ போட லேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இந்த மிஷின் ஒரு 2-3 மிஷின்லாம் நிறைய பேர் கேட்டு வச்சுருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு போயிருக்கு, ஆனால் வீடியோ போட லேட் ஆகிடுச்சு. மிஷின் வந்தப்பே வீடியோ எடுத்துட்டேன், வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இதுதான் மிஷினு, இப்படி தான் இருக்கும். அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் இது. உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டூல் கிட்டு, இது நம்ம கடைசியில் பார்க்கலாம் உள்ளே என்னென்ன இருக்குன்னு. கடைசியில் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது புக்கு, யூசர் மேனுவலு, பெட்ரோல் டேங்க்கு, கேனுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடிகட்டி மாதிரி, பெட்ரோலு ஆயில் இதெல்லாம் வடிகட்டி ஊற்றுவோம் பார்த்திங்களா மிஷினுங்களே, அது மாதிரி புதுசாக கொண்டு வந்துருக்காங்க. செயின். அடுத்த மிஷினை பார்ப்போம். மிஷினு 84 சிசி மிஷினு, டாப்பரு, நல்ல மிஷினு. இந்த டாப்பரில் மட்டும்தான் பெட்டு உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பெட்டு வரும். நீங்கள் வேறு எதுலேயும் பார்க்க முடியாது குவாலிட்டியான பெட்டு, ஏன்னா இது அந்த மாதிரி. இந்த ஸ்டார்டிங் அசம்பிளி வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், ஆனால் அது பிளாஸ்டிக் கிடையாது. அது அந்த பெட்டு கூட சேர்ந்தது தான், அலுமினியம் மாதிரியே. இதுதான் 84 சிசி. உங்களுக்கு பிரச்சனையே வராதுன்னு வைங்களேன். நம்ம அதிகமான சிசியில் யாராவது மிஷினை எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மிஷினை தாராளமாக இது வாங்கலாம். இது நல்ல குவாலிட்டிங்க வேணுங்களேன். ஒரு ஏர் ஃபில்ட்ரு கூட எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், வித்தியாசமான ஏர் ஃபில்ட்ரு. எந்த மிஷினுக்கும் இந்த மாதிரி வராது. பாருங்கள், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் மிஷினு. ஏன்னா இந்த மிஷின் வந்து தனி, எந்த காப்பியும் பார்த்து இது பண்ணாமல் இவங்க தனி பிராண்டு ஓனாக பண்ணுறதுனால இவங்க தனியாக பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களே ஓன் டிசைன். இது பூரா மிஷின் நல்ல மிஷினு. அதிகமான சிசியில் வேணுன்றவங்க இதை எடுத்துக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் நினைக்கல பூரா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா, ஏதாவது போயிட்டா அப்படி இப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எங்கிட்ட வாங்குகிற மிஷினுக்கு ஸ்பேர் உங்களுக்கு வெளியே எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எங்கிட்டே கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம். மிஷின் பக்காவான மிஷினுங்க. இது நிறைய பேர் இந்த 58 சிசி, 70 சிசி, 74 சிசி இந்த மாதிரி ஓட்டி இது வேணாம், இன்னும் கொஞ்சம் நிறையா சிசி, அதிகமான சிசியில் ஒன்று வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதிகமாக நம்மகிட்ட கேட்டது அந்த 86 சிசி தான் டாப்பரில் கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த டாப்பர் தான் நம்மக்கிட்ட கிடைக்கலன்னா அது வந்து முடிஞ்சிச்சு. அந்த ஸ்டாக்கை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ 84 இறக்கியிருக்காங்க. இப்போ 84 இந்த ஸ்டாக் முடிஞ்சால் அடுத்து 86 வரும். அது வர்றதுக்கு ஒரு 3 மாதம் ஆயிரும் எப்படியும். இந்த மிஷின் அந்த மிஷினை விட நல்லாவே இருக்குது, பிரச்சனை இல்லை. நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். சுவிட்சு பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் சுவிட்சு, ஆன்லேயே தான் இருக்கும். ஆஃப் பண்ணோம்னா ஒரு அமுத்தினோம்னா ஆஃப் ஆகிக்கும். மிஷின் டீட்டெயில்ஸு 2 ஸ்டோக்கு, இது பார்க்கும்போது க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டூல் கிட்டில் 2 க்ளவுஸு, ஒரு ப்ளக்கு ஸ்பேனரு, கவுரு, இந்த ஸ்டார்டிங் கவுரு. இது பார்த்திங்கன்னா இந்த திருப்புளி, ஒரு கிளாஸ் கண்ணாடி,
இது ஒரு அறம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ப்ளக்கு. இந்த கம்பெனி தர மாட்டாங்க அவ்வளோக்கா. இந்த கம்பெனி மட்டும்தான் நான் பார்த்துட்டே இருக்கேன். ப்ளக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக நிறையா கொடுக்குறதெல்லாம். இது இல்லைங்க. இது ஒரு 2 ஸ்க்ரூ உள்ள அந்த இது இருக்கும். ஸ்க்ரூ அவ்வளோதான் வைங்களேன். இப்போ நம்ம பாரை பிரித்து பார்த்துருவோம். பார் மட்டும் உங்களுக்கு பாக்ஸ்குள்ளே வைக்க முடியாது. ஏன்னா பாக்ஸ் வந்து அளவான பாக்ஸு, சின்ன பாக்ஸு. அதனால் உங்களுக்கு தனியாக தான் வரும். நானே உங்களுக்கு பேக் பண்ணி தரணுன்னாலும் உங்களுக்கு நான் இது பாக்ஸ் மேலே வச்சு தான் அனுப்புவேன். ஆனால் செக்யூராக தான் அனுப்பியிருப்பேன். நிறைய 2-3 பேர்த்துக்கு அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கே தெரியும். வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க, சேஃபாக வந்துச்சா இல்லையா என்னென்னு. பாரு நல்ல பாரு தான், பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு அப்படி இந்த பார் பிடிக்கலனாலும் தனியாக பார் நம்மக்கிட்ட இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல பார், அருமையான பார். இங்கே முன்னாடி அந்த பல்லு பாருங்களேன், எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் ஆகாமல் நல்லா கையில் சுற்றும் போதே நல்லா சுற்றுது. இந்த மிஷின் வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ரீப்ளை எப்பயும் பண்ணுவேன். எப்போ கூப்பிட்டாலும் ஃபோன் எடுக்கிறேன். இந்த மிஷின் வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஆன்லைனில் இல்லாத விலையை விட உங்களுக்கு நான் கம்மியானதில் தான் பண்ணித்தரேன். நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.